Hey guys, welcome back to my channel Blessy Stream Park. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு unboxing வீடியோ தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நான் வந்து ஒரு ஸ்ட்ரீமர் வாங்கியிருக்கேன். அதை தான் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போறேன். இது வந்து ஒரு 3-in-1 ஸ்டீமர்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்கு, இதில் என்னென்ன பொருட்கள் இருக்கு, இது வாங்கலாமா வேண்டாமா அப்படின்றத தான் இன்னைக்கான வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் இதை எதுக்கு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிட் சிச்சுவேஷனில் கொரோனா வைரஸ் வராமல் தடுக்கிறதுக்கு நம்மள ஆவி பிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆவி பிடிக்கிறது மூலயமா கொரோனா வைரஸ் வராது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஆவி பிடிக்கிறதுக்காக தான் இந்த வாங்கியிருக்கேன். ஆவி பிடிக்கிறதுக்கு இப்படி ஸ்டீமர்லாம் வாங்கி பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம வீட்லேயே வந்து ஒரு சின்ன பாத்திரத்துலேயே வச்சு நம்ம ஆவி பிடிக்கலாம். பட் இதை வாங்குறது மூலயமா நமக்கு வாட்டர் கன்சப்ஷன் கம்மியாக இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம தண்ணி நல்லா கொதிக்க வச்சு நம்ம கொண்டு போகும்போது அது ஏதாவது நமக்கு ஆக்சிடென்ட் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டீமர் வந்து நமக்கு கண்டிப்பாக உதவும். அதுக்காக தான் நான் இந்த ஸ்டீமர் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த ஸ்டீமர் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிற அந்த ஸ்டீமர். இதை நான் அமேசான்லேருந்து வாங்கியிருக்கேன். ரொம்பவே நல்லா பேக் பண்ணியிருக்காங்க வெளியே பார்த்தீங்கன்னா. சரி, இப்போ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு பாக்ஸ் போட்டு நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை எடுத்துக்கலாம். இதுதான் நான் சொன்ன இந்த 3-in-1 ஸ்டீமர். பார்த்தீங்கன்னா இதுக்கு வாரண்டியும் 1 year கொடுத்துருக்காங்க. நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த ஸ்டீமர். பார்த்தீங்கன்னா in-1 சொல்லி அவங்க மீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது 3 தான். 1, 2, 1, 3. இதுதான் வந்து அந்த மிஷின். அண்ட் ஒயர் பார்த்தீங்கன்னா ஒயருமே நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக நல்லா லாங்காகவும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்படி கழட்டினா அழகாக கழண்டு வந்துடும். இதில் வந்து லோ, மீடியம், மேக்ஸ் அப்படின்னு 3 அளவு கொடுத்துருக்காங்க. இந்த 3 அளவுக்குள்ளாரையே தான் நம்ம ஊற்றணும். அதாவது இதை விட குறைவாகவும் இருக்கக்கூடாது, மேக்ஸுக்கு ஜாஸ்தியாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் இதோட இதில் நம்ம வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு இது ஜஸ்ட் இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு வைக்கும்போது இதுலேருந்து வேப்பர்ஸ், அதாவது ஆவி வர ஆரம்பிக்கும். இந்த பார்த்திங்கன்னா இங்கே ஹோல்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வழியாக வரும். இதை நம்ம எடுத்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டிங்கன்னா ஃபுல்லாக உங்கள் ஃபுல் ஃபேஸ் வச்சு நம்ம ஃபேஷியல் பண்ணும்போதெல்லாம் யூஸ் பண்ணும்போது இது ரொம்ப நல்லாயிருக்கும். பட் அந்த மாதிரி ஏதாவது விஷயம்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம நோஸ் மட்டும் வச்சு நம்ம இன்னல் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இது வந்து பர்டிகுலராக ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு பர்டிகுலராக இப்போது அண்டர் ஐயில் வந்து உங்களுக்கு இதை பண்ணணும் போது இது அழகாக இந்த மாதிரி வரும். உங்களுக்கு ஒரு ஹேண்டில் கூட இருக்குது. நம்ம இப்படி ஹேண்டில் வச்சு கிட்ட கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுதான் இதோட 3 இது. இப்போ இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸ்டீமர் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு வார்மான மாய்ஸ்ட் ஏரை தான் நம்ம வந்து இன்ஹேல் பண்ணுறோம். ஸோ அது வந்து நோஸ், த்ரோட் அண்ட் லங்ஸ் வரைக்கும் நமக்கு போகும். அந்த போகிற அந்த வலி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஏதாவது கோல்டுனாலேயோ இல்லை மற்ற ஏதாவது ஜெர்ம்ஸ்னாலேயோ பிளாக்கேஜ் இருந்தால் அந்த பிளாக்கேஜ் எல்லாம் அது கிளியர் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூக்கடைப்பு இல்லை தொண்டை கரகரப்பு, கோல்டோ, ஃபீவரோ இல்லை ஆஸ்துமாவோ இந்த மாதிரி எந்த விதமான ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் ஸ்ட்ரீம் பண்ணும்போது உங்களுக்கு அது எல்லாமே சரியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இம்யூனிட்டி பவர் வந்து இது இன்க்ரீஸ் பண்ணி தருதான் ஸ்ட்ரீம் பண்ணுறது மூலயமா. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நம்மளோட ஸ்கின் நம்ம ஸ்ட்ரீம் பண்ணுறது மூலயமா ரொம்பவே க்ளோவாகவும் ஷைனிங்காகவும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இந்த ஸ்டீமர் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கூடிய பெனிஃபிட்ஸ். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு 1 year வாரண்டியோடு வருது இந்த ஸ்டீமர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 3-in-1 ஸ்டீமர் நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 3 விதமான இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து இப்படி நீங்கள் ஃபுல் ஃபேஸும் வச்சு ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல உங்கள் கழுத்து இப்படி ரெஸ்ட் ஆன மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஸ்டீமர் கிடைக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம நோஸ் வரைக்கும் வரதுக்காக இப்படி அதில் அட்டாச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்கள் நோஸுக்கு டேரெக்டாக உங்கள் நோஸ் மவுத் அண்ட் த்ரோட்டுக்கு அது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்ட்ரைட்டாக த்ரோட் லங்ஸ் எல்லாமே போய் கிளியர் ஆகும். அண்ட் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்டிகுலராக எங்கே வேணுமோ அந்த இடத்துக்கு யூஸ் பண்ணுறது. இந்த குட்டி ஹோல் வழியாக வரும். உங்களுக்கு அண்டர் ஐயாக இருக்கட்டும், இல்லை எங்கேயாவது இங்கே பின்னாடி அந்த மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இந்த 3-in-1 ஸ்டீமர். இப்போ இதை வச்சு நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஒரு குட்டி டெமோ உங்களுக்கு காட்டுறேன். வாங்க அந்த டெமோவை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ இதில் ஒரு குட்டி டெமோ மாதிரி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை டாப் ஓப்பன் பண்ணிட்டோன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மினிமம் மேக்ஸிமம் இப்போ நான் லோ வரைக்கும் ஊற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லோ வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டோன்னே இதை போட்டு நல்லா டைட்டாக இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்விட்ச் போட்டு நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா இது ஹீட் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இங்கே மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரீம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் இதை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வருது, தெரியுதா? இந்த சைடில் வருது பாருங்க, வருதுங்களா? இந்த மாதிரி ஃபுல் ஃபேஸ் இங்கே நீங்கள் வச்சுட்டு நீங்கள் இந்த இடத்துல கழுத்து கொஞ்சம் ரெஸ்ட் ஆகிற மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு நல்லாவே ஃபேஸ் ஃபுல்லாக ஸ்டீம் ஆகும். ஃபேஷியல் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு காட்டுறேன். இது வந்து கிட்டவே வர்றதுனால பர்டிகுலராக உங்கள் நோஸ் இப்படி வைக்கும்போது உங்களுக்கு நல்லாவே ஏதாவது கோல்டு பிரச்சனை இல்லை வந்து உங்களுக்கு தொண்டை கட்டி இருக்குது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே சீக்கிரமாக குணமாகறதுக்கு இது யூஸ் ஆகும். அதை தெரியுதுங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பக்கம் மட்டும் வருது. பர்டிகுலராக உங்களுக்கு எங்கே வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் வைக்கும்போது நல்லாவே உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நல்லா வருது. ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷின். நீங்கள் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். குட்டி டெமோ நான் உங்களுக்கு காமிச்சேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போல் தான் இந்த ஸ்டீமரை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பாத்திரத்தில் ஆவி பிடிப்போம் இல்லைங்களா, பாத்திரத்தில் தண்ணி வச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு துணியை கவர் பண்ணி நம்ம ஆவி பிடிப்போம். அதே போல் இந்த ஸ்டீமரில் நம்ம ஆவி பிடிக்கும் போது ஒரு துணி வச்சு கவர் பண்ணி ஆவி பிடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அதோட ரிசல்ட்ஸ். அதே போல் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆவி பிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு மஞ்சளோ இல்லை உப்போ போட்டு நீங்கள் ஆவி பிடிக்கலாம். அதுவும் இல்லைனா இந்த துளசி இலை, கற்பூரவல்லி இலை, இந்த மாதிரி எந்த இலை ஏதாவது ஒன்று கிடைக்குதோ அதை போட்டு நீங்கள் ஆவி பிடிக்கலாம். அதுவும் இல்லைனா நார்மலாக நம்ம விக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சமாக போட்டுட்டு ஆவி பிடிக்கலாம். இல்லைனா வந்து கடைகள்லேயே வந்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த ஆவி பிடிக்கிறதுக்கான டேப்லெட்ஸு, அந்த டேப்லெட்டை நீங்கள் உடச்சி போட்டு நீங்கள் ஆவி பிடிக்கலாம். இப்போ நீங்கள் ஃபேஷியல் பண்ணுறதுக்காக நீங்கள் எடுக்கிறீங்க, அதுக்காக நீங்கள் ஸ்டீம் பண்ண போகிறீங்க, ஆவி பிடிக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரோஸ் வாட்டர் போட்டு ஆவி பிடிக்கலாம். அப்படி இல்லைனா விட்டமின் இ கேப்சூல் இருக்கும், அதை போட்டு நீங்கள் ஆவி பிடிக்கலாம். இப்படி தான் இதை வந்து ஆவி பிடிக்கணும். எதுவும் இல்லாமல் நார்மல் வாட்டர்லேயும் நீங்கள் ஆவி பிடிக்கலாம். பட் உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் ஃபேஷியலுக்காக வேணும்னா இந்த ரோஸ் வாட்டரும் விட்டமின் இ கேப்சூலும் யூஸ் பண்ணுங்கள். அதே போல் கோல்டு காஃப் இந்த மாதிரி பிரச்சனைகள்னால் இந்த துளசி இலை, கற்பூரவல்லி இலை, அப்படி இல்லைன்னா மஞ்சள், இல்லைன்னா அட்லீஸ்ட் உப்பு, அப்படி இல்லைனா விக்ஸோ இல்லை வந்து அந்த ஆவி பிடிக்கிற மாத்திரையோ யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதே போல் இதோட கலர் பார்த்திங்கன்னா ரேண்டமாக தான் கிடைக்கும். இந்த கலர் அந்த கலர் அப்படின்றதுலாம் கிடையாது. நீங்கள் ஆவி பிடிக்கும் போது சில பொருட்கள்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் ஆவி பிடிங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த பொருட்கள் என்னென்ன பொருட்கள் அப்படின்றத கிளியராக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுறேன். உங்களுக்கு அந்த பொருட்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. See you in the next video. Bye bye.